நம்ம வியூவர்ஸ் பல பேருக்கு வந்து கேள்வி வரலாம். நான் ஏன் வந்து இயற்கையை இவ்வளோ நம்புறேன்? சாப்பாடு போடாம கூட எப்படி வந்து நான் மீன் தொட்டி வந்து நடத்துறதுக்கு நம்பிக்கை வருதுன்னு. நான் வந்து இயற்கையை மீன் தொட்டியை மட்டும் காப்பாத்துங்கிறது கிடையாது. இயற்கை வந்து என்னையும் காப்பாத்துங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஒரு லாங் ஃபாஸ்ட்ல இருக்கேன். என்ன பொறுத்தவரைக்கும் லாங் ஃபாஸ்ட்டு. இப்போ 3 நாள் ஆச்சு நான் வந்து சாப்பிட்டு. நைட்டு மட்டும் 2 கிளாஸ் சுடு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கேன் நானு. அதனால தான் நான் வந்து என் ஃபிஷ் டேங்க்குக்கு வந்து நம்மாழ்வார் சொல்கிற விஷயத்தையோ, ஃபாதர் ஃபிஷ் சொல்கிற விஷயத்தையோ எனக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கேள்வி கிடையாது. உதாரணத்துக்கு ஃபாதர் ஃபிஷ் சொல்கிறது, எந்த மீன் வந்து பசியோடு இருக்கோ அந்த மீன் தான் வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு. இது நம்மளால் எத்தனை பேரால் ஃபாலோ பண்ண முடியும்? மீன்களுக்கு சாப்பாடு போடாமல், இல்லை அளவாக சாப்பாடு போட்டு, இல்லை சில நாள் சாப்பாடு போடாமல் ஃபாலோ பண்ண முடியும்? கஷ்டம். ஸோ அதனால் இயற்கை முறையில் எப்படி மீன் வளர்க்கணுங்கிறது நான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். என் உடம்பு கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 12 வருஷம் ஆச்சு. இந்த மீன் தொட்டி நான் ஒரு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் வர ரிசல்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இயற்கை முறையில் மீன் வளர்க்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.